ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், வணக்கம். 11th கியர் தமிழ் மோட்டார் சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு செஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ மோட்டார் சைக்கிள் 100cc ஸ்ப்ளெண்டர் ஆகட்டும், பேஷன் ப்ளஸ் ஆகட்டும், சிடி டான், பழைய சிடி 100 இந்த வண்டியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தது ஒரு 40 அல்லது 50,000 கிலோமீட்டர் ஓடின வண்டியில் வண்டி என்ஜினில் போயிட்டு வண்டி என்ஜின்ல இருந்து நம்ம ஒரு 50 அல்லது 40 கிலோமீட்டர் வேகத்தில் போகும்போது தொடர்ந்து ஒரு ஹம்மிங் சவுண்ட் வரும். எல்லா கியர்லையுமே வருங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஒரு கியர்ல மட்டும் வந்தால் அது அந்த பர்டிகுலர் கியர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனால் இதை டாப் கியர்ல நீங்க தொடர்ந்து போகும்போது கூட அது ஒரு இரிட்டேஷனான ஒரு சவுண்டா வந்துகிட்டே இருக்கும். பின்னாடி யாராவது உட்கார்ந்து வந்தாங்கன்னா அவங்க பேசுறத கூட அப்சர்வ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒரு இரிட்டேஷனா இருக்கும். இது மெக்கானிக் வேலை பார்க்க அனுபவமா வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த விஷயம் டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இது என்ஜின் கியர் சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த என்ஜினில் இருந்து கிளச்சுக்கு செல்லக்கூடிய பிரைமரி கியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கியர் சம்பந்தப்பட்ட விஷயம். அதை நம்ம பிரித்து ரீசெட் பண்றோம். எந்த கியர் அப்படிங்கிறத இதில் ஐடென்டிஃபை பண்ணுவோம். இந்த வீடியோ நீங்க பாருங்க. ஒருவேளை உங்கள் வாகனங்களில் கூட இது மாதிரி சவுண்ட் வரலாம். பல டைம் நீங்க எங்கேயாவது சொல்லியிருக்கலாம். இது ஒரு ப்ரொலாங்டு பிரச்சனையாக கூட இருக்கலாம். வீடியோ பாருங்க. நம்ம ஹீரோ ஹோண்டா பழைய வண்டியிலேருந்து சிடி 100, 100SS, அடுத்து ஸ்ப்ளெண்டர் பழைய மாடல், புது மாடல், பேஷன் ப்ரோ, சிடி டான், எல்லா வண்டிகள்லையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ரன்னிங் போயிட்டுருக்கும்போது நல்ல ஒரு ஹம்மிங், இன்ஜின்லேருந்து ஊன்னு ஒரு ஹம்மிங் வரும், ஒரு ராக்கெட் மாதிரி. இந்த வண்டியில் அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு தான் பிரிச்சிருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு வந்து கியர் ஹம்மிங் நாய்ஸ், கியர் அவுலிங் அப்படிம்பாங்க. கியர் ஹம்மிங் நாய்ஸ். அது பர்டிகுலராக பார்த்தா இது இந்த டைப் கியர், இதை வந்து ஸ்பர் கியர் அப்படின்னு சொல்லுவாங்க. நேராக இருக்கக்கூடிய கியர். இந்த மாதிரி இருக்கக்கூடிய கியர் டைப்பில் இந்த சவுண்டு வரும். இந்த பர்டிகுலர் நண்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா, லாஸ்ட் சர்வீஸில் எங்கேயோ கிளச்சு பெல் மட்டும் மாற்றிருக்காங்க. இப்போ பெல்லில் இருக்கக்கூடிய கியர் புதுசு. இந்த கியர் பழைய கியர் விட்டுட்டாங்க. இந்த பழைய கியரை அப்படி விட்டுட்டாங்க. இப்போ இந்த கியரில் நம்ம பார்க்குறோம். இப்போ நான் புது கியர் வாங்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜூம் பண்ணுவோம். இப்போ இந்த கியரில் பார்த்தீங்கன்னா இந்த டீத்தெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாகிடுச்சு. அப்படியே நம்ம வந்து இப்போ புது கியர் எடுக்கிறோம். புது கியர் செட் பண்ணியிருக்கேன். ஜூம் பண்ணுறோம். இப்போ இந்த 2 கியருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வித்தியாசம் தெரியுது. இந்த கியர் மாற்றும்பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் வழக்கமாக ஹவுலிங் வருது, ஹம்மிங் நாய்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கியரை மட்டும் மாற்றக்கூடாது. ஏன்னா அந்த கியரும், அதை இன்ஜின் கியர் அல்லது பிரைமரி கியர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கியரும் இந்த கிளச்சு பெல்லில் இருக்கக்கூடிய கியரும் ஒன்றோட ஒன்று மேட்ச் ஆகி ஓட போகுது. அப்போ நீங்கள் ஒரு கியர் மட்டும் மாற்றினீங்கன்னா எந்த அளவுக்கு அது கிளிக் ஆகும். சில நேரங்களில் சவுண்டு அரெஸ்ட் ஆகிடலாம். சில நேரங்களில் திரும்ப சவுண்டு வந்து திரும்ப கிளச்சு பெல்லை பிரிச்சுட்டு கியர் மாற்றுற மாதிரி ஒரு நிலைமை வரலாம். அதனால் இந்த ஹம்மிங் நாய்ஸ் வந்ததுன்னா கிளச்சு பெல்லில் வரக்கூடிய பெல் நல்லா இருந்தால் பார்க்கலாம். பெல்லு போயிருந்துச்சுன்னா இந்த பெல் நல்லா இருக்குது, புதுசுங்கிறது தெரியுது. இந்த இடத்துலலாம் வந்து கிளச்சு பிளேட் ஓடின மார்க்ஸ் இருக்கும். அப்போ கிளச்சு பெல் நல்லா இருந்தால் பார்க்கலாம். அப்படி இல்லை செட்டாகவே இந்த கியர், இந்த பிரைமரி கியர் அல்லது என்ஜின் கியர் மாற்றிடலாம். நம்ம இந்த கிளச்சு பிரிக்கிறது, கிளச்சு ரீசெட் பண்ணுறது எல்லாத்துக்குமான வீடியோ ஏற்கனவே இருக்குது. அதனுடைய லிங்க் கூட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம். அந்த வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள் இன்னும் மிக தெளிவாக புரியும். வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இது ஒரு சின்ன விஷயம்னாலும் கண்டிப்பாக ஸ்ப்ளெண்டர், பேஷன் இதெல்லாம் நிறைய வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தொகுப்பாக இருக்கும். இந்த சத்தம் வந்துருச்சுன்னா இந்த கியர், இது பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம கிளச்சு பெல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிளச்சு பெல்லில் வரக்கூடிய கியர் இரண்டும் சேர்த்து தான் மாற்றணும்.
இந்த பர்டிகுலரா அந்த வீடியோல பாத்தீங்கன்னா அந்த கிளட்ச் பெல்லுல இருக்கக்கூடிய கியர் செட் மட்டும் தனியா இங்க மாத்திருக்காங்க. அது மாதிரி மாத்தக்கூடாது. அது மாதிரி மாத்தினதுனால பாத்தீங்கன்னா இந்த பழைய கியர்ல இருந்து சவுண்டு அதிகமா டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது ரெண்டும் சேர்த்து தான் மாத்தணும். இந்த ரெண்டு கியரையும் சேர்த்து மாத்தினீங்கன்னா இந்த சவுண்ட் அரெஸ்ட் ஆயிடும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு பயனுள்ள வீடியோவா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது இது போல ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணுங்க. உங்கள் சிவா 11th கியர் தமிழ் மோட்டார் சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவோம். நன்றி, பாய்.